வெல்கம் டு காலேஜ் vlog. இன்றைக்கி எங்கள் காலேஜில் சூப்பரான வியூ காட்டுறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஓடி போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். யூடியூப்பில் 99% சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் அதே மாதிரி தான் 81% ஃபாலோ பண்ணால் பார்க்குறீங்க. ஸோ அந்த வியூ பாருங்கள், இதுதான் அந்த வியூ. இது கிரவுண்டு, அந்த சைடு வந்து ஏரி இருக்குது. அப்படியே க்ரீனிஷ் கலரில் அழகாக இருக்குது. ஸோ நான் கிளாஸுக்கு சீக்கிரம் போயிட்டு நான் தான் கதவே திறந்து உள்ளே போனேன். யாருமே வரல பாருங்கள், யாருமே இல்லை, வெறும் காலி பெஞ்சாஸாக இருக்குது. அதுக்கப்புறம் எல்லா லைட்ஸையும் போட்டுட்டு நான் உட்காந்து கொஞ்ச நேரம் நோட் எடுத்து படிச்சுட்டு இருந்தேன். ஸோ பாருங்கள், யாருமே இல்லை. ஸோ அவ்வளோதான் வீடியோ. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டாகிராம் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.